மொண்டாட்டி அந்த போய் வர அவளை கேட்டு போரு. இது ஒரு வேலையா? அம்மா கூப்பிட்டாங்கல்ல, கூப்பிடாத ஒரு வேலையா? செவுட்டுக்காரன் அவனை கத்தி கிடக்கத்தாங்க தெரியுமா? காது வரைக்கும் துண்ணா காது எங்களா கேக்குது அவளுக்கு. டேய் அது கல்லங்க போடலாம். அது வர ஆமாண்டா, அது ஊதி போன உடனே கண்ணா அதிகமாக்காதா? டேய் தங்கச்சி என்னடா? அண்ணன் பக்கத்துல வந்தாலே கோவப்படுறாருமா. என் தங்கச்சி பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் இருக்குது? எனக்கு ஒண்ணும் தோணல. சரி எனக்கு ஒரு சந்தேகம். கைய தொடச்ச, காலை தொடச்ச, முகத்தை கூட தொடச்ச, குளிச்சா ஏன் தொடக்கிறேன்? கடைசியா அந்த சுவ தொடச்சிட்டு நான் மூஞ்சில கொண்டு வச்ச. ஏன்டா என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? நாத்தம் ஒன்னாலே தாங்க முடியல. நாங்கெல்லாம் எப்படி தாங்க? நேத்து கூட ஆச்சரியா இருந்தேன். கம்முன்னு ஏன்டா நல்லதங்க இன்று போல் என்று நம்மோடு இருக்கணும். அப்படியா அண்ணா? அப்படி இருந்தாலும் அண்ணி விடுக்கும் காவலனை விடுக்கும் அதிபதியாக அடுத்த காரணம் அம்மா என்று வெள்ளாமல் அடுத்த காரணம் தெரியுமா? எப்பொழுதுமே உன்னை பார்ப்பது வழக்கம் என்ற நேரத்தில் இதனால் வரையும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தால் குழந்தை பருவம் நீங்கி தற்பொழுது மங்கை பருவம் அடைந்து விட்டார். ஆகையினால் என் தங்கச்சிக்கு நல்ல ஒரு ஆடவனா பார்த்து திருமணம் செஞ்சு வைக்க போறடா. ஆமாடா தங்கா திருமணமா? அண்ணா என்னமா திருமணமா? உண்மைதாமா? மணமாலை வேண்டாம் அண்ணா.
அண்ணா எனக்கு ஒரு மாதம் இருந்திருந்தேன் என் பாசுகார அண்ணா எனக்கு ஒரு மாதம் இருந்திருந்து எனக்கு இந்த மாலை எடுத்து விட்டு இருந்தாண்ணா இந்த மனசஞ்சல எனக்கு வர போறது எனக்கு ஒரு தாய் இருந்திருந்த எனக்கு பெத்து வர அம்மா இருந்திருந்த எனக்கு ஒரு தாய் இருந்திருந்த எனக்கு இந்த தாலி எடுத்து விட்டு இந்த சஞ்சல வர போறதில்லை என்ன பாசமா வளர்த்த நான் அம்மா இல்லாத பொண்ணா வளர்ந்த பாவிட நான் அப்பா இல்லாத பொண்ணுடா அண்ணா எனக்கு இந்த சின்ன சிறு வயதுல எனக்கு திருமணம் செய்த நாங்க பொண்ணா பிறந்த கொல்ல என்ன பெத்த ஒரு சிறுமான என்ன பெத்த ஒரு அப்பா எங்களுக்கு ஆத்த வளர்ச்சி கட்டியா முனுசாமி அப்பா நீ பெத்த ஒரு அலிகளுக்கு நீ பெத்த ஒரு சீமனுக்கு எங்க அப்பா எனக்கு ஆத்த வளர்ச்சி கட்டிய நீ பிறந்த ஒரு கட்டையில நீ அழகி சம்மன்னாத்து நாத்து தண்ணி பாய மாட்டான் நீ பெத்து பொண்ணு பிள்ளைங்க எனக்கு நாத்து தண்ணி பாயாமே முனுசாமி அப்பா இல்லாத சீமையில நாளைக்கு சம்பாதிக்க வாடகை போவாரு எங்க அப்பா இங்க குளத்தை வளைச்சு கட்டியா எனக்கு வாரி கொடுத்த அப்பா எனக்கு குளத்தை வளைச்சு கட்டியா எங்களுக்கு குண்டு சம்பா நாத்து விட்டேன் இந்த குளத்தை தண்ணி பாயாமே எங்களை தூக்கி வளர்த்தாங்க இன்னைக்கு எங்களுக்கு குளத்து தண்ணி பாயாமே எங்களுக்கு இந்த குண்டு சம்பாதிக்க வாடுதியா நாங்க நீங்க 30 அடி போட்டு எப்பா நீ 30 அடி போட்டு நீங்க மூங்கி வச்சு வீடு கட்டி நீ பிறந்த ஒரு கோட்டையில நீ பெத்த சீமா மாதிரி நீ 30 அடி போட்டு நீங்க மூங்கில் வச்சு வீடு கட்டி எனக்கு இந்த மூங்கில பெரிய முன்ன நீ போன ஒரு 16 நாளா இந்த மூங்கில பெரிய முன்ன நீ பெத்த பிள்ளைங்களை வளர்த்த ஒரு பேரை மாறி விட்டு நீ 3 பிரிஞ்சுட்டு சவுத்துல நீங்க 40 அடி போட்டு எங்களை பாசமா வளர்த்து பாதியில சதி பண்ணி போனப்பா நாங்க நீங்க 40 அடி போட்டு நாங்க நாறு வச்சு வீடு கட்டிய நாறு வச்சு வீடு இன்னைக்கு நாங்க நாறு பிரியம்
கொடுமைய பார்க்க வந்த அம்மா நாரே பெரிய முன்னே எங்க அப்பா இன்னைக்கு நாளா பிரிச்சுட்டிய அப்பா எங்களுக்கு வடக சுடுகாடுடா எங்களுக்கு வடமதுரை பாராரு எங்களுக்கு வடக சுடுகாடு எங்களுக்கு வடமதுரை பாராரு பாராரு நாங்க வடக்க கொடுத்த பொண்ணு நாங்க இன்னைக்கு வாசலில வந்துருந்தா முனுசாமி அப்பா இல்லாத சீமில பொண்ணுங்கள எங்களுக்கு நீங்க வாவன்னு நினைப்பாரு இல்ல எங்க வளர்த்த ஒரு சீமை இல்லாத சீமையிலே எனக்கு வரிசை எப்பா அன்னைக்கு பார்த்தாரு எனக்கு தெற்கு சுடுகாடியா அப்பா இல்லாத அம்மா மாறே எனக்கு தெற்கு சுடுகாடு எனக்கு தென்மதுரை பாராது தெற்கு கொடுத்த பொண்ணு எனக்கு தெருவத்தா நாங்க நீங்க தெருவே வந்திருந்தேன் எங்களை தேடி அழைப்பாருல்ல நாங்க வந்த ஒரு நேரத்தில் எங்க அப்பா இருந்த சீமையில எங்களை தேடி அழைப்பாரு இல்லடி அம்மோ எம்மோ எம்மோ எங்களுக்கு சுக்கு ரெண்டு வரா எனக்கு சுக்கு ரெண்டு வர எங்களுக்கு சொன்ன ஒரு சொன்ன கப்பல் ஏத்தாமே எங்களை ஒரு சொன்ன கப்பல் ஏத்தாமே எங்களை ஒரு சோதி கப்பல் கேப்போ எனக்கு பார்த்து ரெண்டு வரல என் பாசக்காரன் தம்பி முனுசாமி அப்பா இல்லாத சீமையில அவரு பெற்றவர் மக்களுக்கும் பெருமை நீங்க பார்த்த கப்பல் ஏத்தாமே அந்த சண்டாளம் பாக கப்பல் அப்பா இந்த உலகத்தில உன்ன போறவர அப்பா நாங்க இனி எப்ப அப்பா சாமி அப்பா இல்லையா முனுசாமி அப்பா நீ இல்லையடா என்ன ஆதரிக்க யார் இருக்கா புது வேட்டி வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா சாமி அப்பா இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா எத்தனை பிறவியோ நீ பெற்ற பெண்களோ பிள்ளைகளோ நீ வளர்த்த பேரமர்களோ எத்தனை பிறவியோ முகத்தில் எங்கு போய் தேடும் பட்ட கடனே நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது அப்புறந்தா தெரிஞ்சது
ஆதரிக்க யார் இருக்கா புது வெட்டி வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் விழிக்க எங்கு போய் தேடுவேனப்பா பட்ட கடன நான் அடைக்க என்ன போல பாவியாரோ இங்கு வந்து பொறக்கல ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் ஏ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும் அப்பா இல்லா கடவுள அப்பாடுதான் கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன சாவி நினைச்சே கலகிடுமா பிள்ளையினா சாவ கூட மறைச்சே திருநீரை பூசின கை திருநீரையானதோ திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ